டாக்டர் நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் புளி ஏப்பம், உப்புசம், கேஸ் ட்ரபிள், வயிறு முட்டிக்கிட்டு இருக்கு, ஒரு மூச்சு கூட விட முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சாப்பிடும்போது நல்லா சூ பண்ணி உமிழ்நீர் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி தள்ளணும். பிளஸ் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பயிற்சி இருக்கு, அதாவது ஒரு மூச்சு பயிற்சி தான். என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு 4 செகண்ட்ஸ் வந்து மூச்சு நல்லா உள்ள இழுக்கணும், 8 செகண்ட்ஸ் வந்து மூச்சை உள்ளே வச்சிருக்கணும், மறுபடியும் அதை 8 செகண்ட்ஸ் வந்து ஸ்லோவா மூச்சு வந்து வெளியில விடணும். ஸோ இதை வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த சிம்டம்ஸ் எல்லாம் வராது. ஏன் வராது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரீத்திங் செய்யும் போது நம்ம வயிறுக்கும் இந்த மார்பு பகுதிக்கும் இடையில வந்து டயப்ரம் சொல்லிட்டு ஒரு பெரிய மசில் இருக்கும், ரெண்டா பிரிக்கிறது. அந்த மசில்ஸ் எல்லாம் வந்து இந்த மூச்சு பயிற்சி வந்து ரிலாக்ஸ் ஆகும். பிளஸ் நம்ம உணவு இரைப்பையில வந்து இருக்கிற செல்களை எல்லாத்தையுமே ஸ்டிமுலேட் பண்ணி அமில சுரப்பை வந்து அதிகப்படுத்தும். ஸோ அமில சுரப்பு அதிகமாகும் போது சாப்பிட்றது எல்லாமே வந்து ஈஸியா டைஜஸ்ட் ஆயிரும். ஃபுட் டைஜஸ்ட் ஆச்சுன்னு வச்சுங்களேன், இந்த கேஸ், புளியேப்பம் எதுவுமே இருக்காது. ஸோ இந்த மூச்சு பயிற்சியை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல போடுங்க.